இன்னைக்கு மொத்த கேரளா ட்ரிப்பையும் ஒரே வீடியோல பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நாங்க ஸ்டே பண்ணியிருந்த பாரக்காட் ரெசார்ட் தாங்க. வெளியே போய் என்ஜாய் பண்ணாத அளவுக்கு ரெசார்ட்லயே ஏகப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சுங்க. அப்புறம் ஃபுட் பத்தி சொல்லவா வேணும், அன்லிமிட்டடா வேற லெவல்ல வெரைட்டியா சாப்பிட்டோம். நமக்கு தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்ல. ஆனா நான் சும்மா வார்த்தைக்கு சொல்லல, மேகம்லாம் ரெசார்ட்டை சுத்தி உண்மையாவே இங்க சொர்க்கம் மாதிரி தாங்க இருந்துச்சு. மார்னிங் ஸ்விம், நைட்டு ஃபயர் கேம்ப். நாங்க போனது டிசம்பர் வேறையா, சும்மா சில்லு சில்லுன்னு குழு குழுன்னு செம்மையா இருந்தது. சுத்தி எங்க பார்த்தாலும் கிரீனிஷா செம்ம இயற்கையான காத்தோட வேற மாதிரி இருந்துச்சு. இங்க ரெசார்ட் உள்ளே ரோப் சைக்கிளிங், ரோப் வாக்கிங், வாட்டர் ஃபால்ஸ், பயங்கரமான போட்டோ ஸ்பாட்ஸ், ட்ரக்கிங்னு எல்லாமே செம்மையா இருந்துச்சுங்க. இதனோட ஃபர்ஸ்ட் அவுட்ன்றதுனால 3 days ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு. நிறைய சூப்பரான பிக்ஸ் எல்லாம் எடுத்தோம். அது எல்லாமே இங்க இன்ஸ்டா பேஜ்ல செக் பண்ணுங்க. இங்க ஸ்பெஷலா கேவ் ரூம் வச்சிருக்காங்க. அந்த கேவ் ரூமே பார்க்க ஒரு ட்ரீம் மாதிரி இருக்குங்க. ஒரு நியூவான லைஃப் நம்மள ஃபீல் பண்ண வைக்கும். ஆல்சோ இந்த பியூட்டிஃபுல்லான ரெசார்ட்க்கு நீங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களோட பேஜை கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அப்புறம் என்ன, ஹாப்பியா போன இந்த 3 நாள் கழிச்சு 4வது நாள் ரொம்ப ஃபீல் பண்ணி கிளம்பவே மனசில்லாம தான் கிளம்பணும்.